Hello friends, City Car Trainers, professional personalized car training services in Chennai at your doorstep. Viewers, in the video la vandu pathina namak oda or beginner client irukkaru. So sir ku vandu pathina today second day of class and in the task vandu pathina moving from Gindi to Ashok Nagar on a GST road. So or GST road la drive pannumbodhu or beginners vandu enna methodology follow pananum, enna steps focus pananum abindrathu pathina in the video la nama brief ah paaka porom. So na sir kitta vandu pathina sila methodology na explain panniruken. So in the methodology la avaru cover pananum na solliruken. So and the methodology prakaram dhaan avaru actually move pannit irukkaru. So avaru eppadi move pandraru, enna la focus pananum, enna steps follow pananum abindrathu in the video la nama brief ah paapom. So viewers, beginners main ah follow panna vendiya first and foremost rule enna appdin vandu pathina GST road la lane formation da. So na sir kitta sollirukkaradhu enna appdin vandu pathina avarku endha lane comfortable ah irukko andha lane la na move panna sollirken. So indha mari edathila road la vandu pathina imaginary ah nammale or line draw pannittu correct ah middle lane na middle lane la move pananum, right as well as left. So endha edathila namak comfortable ah irukko andha edathila move pananum. So inga vandu pathina he is choosing the right lane. So ipo full right la move pandraru. So lane formation plays a important role. Second point is steering control. So star oda steering position holding perfect ah irukku. So left hand 9 o'clock position, right hand 3 o'clock position, adhe mari gentle ah hold panna sollirken. Romba rigid ah hold panna koodadhu. Romba rigid ah hold panna wrist la avarku pain varum. So andha gentle holding irundhale podum sollirken. Appo dhaan avaral adjustment um panna mudiyum. Third point is mirror observation. So per minute ku avara na 3 to 4 times mirror focus panna sollirken. So indha mari or free road liye morning time la வரும்போதே நம்ம வந்து இந்த போஷன்ஸ்லாம் கரெக்ட்டா நம்ம கவர் பண்ணிட்டோம், இது கரெக்ட்டா ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படினா நாளைக்கு பீக் டைம்ல ஒரு டிராஃபிக் டைம்லயோ நம்மளால மெயின் ரோட்ஸ்ல ரொம்ப ஈஸியாவே அத அக்கஸ்டம் பண்ணிக்க முடியும். நமக்கு ஒரு ஃபியர் இருக்காது. சோ அதனாலே நான் சார் கிட்ட என்ன சொல்லிருக்கேன் அப்படினு வந்து பாத்தீங்கன்னா vehicles இருந்தாலும் சரி இல்லனாலும் சரி இந்த போஷன்ஸ் எல்லாமே அவர் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணனும்னு சொல்லிருக்கேன். அட்ஜஸ்ட்மென்ட் ஃபார் अदर vehicles, எந்த ஒரு vehiclesக்கும் க்ளோஸா போக கூடாது. லெஃப்ட் அண்ட் ரைட்ல எந்த ஒரு vehicleக்கும் அவருக்கும் க்ளோஸ்ல வர கூடாது அப்படி நான் சொல்லிருக்கேன். சோ கியர் இன்கிரீசிங் அண்ட் ரிடக்ஷன் process வந்து பாத்தீங்கன்னா சார் ஒரு 50 ஸ்பீட்ல போயிட்டு இருக்காரு. சோ 4th கியர் கம்ஃபர்ட்டபிளா மெயின்டெய்ன் பண்ணிருக்காரு. சோ ஆக்சிலரேஷன் லெவல் ஜஸ்ட் 20% இருந்தா போதும்னு சொல்லிருக்கேன். சோ ஒரு ஸ்லைட் பிரஸிங் தான் இருக்கு ஆக்சிலேட்டர்ல. சோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா டிரைவ் பண்றாரு. சோ நம்ம சொல்லி கொடுத்த விஷயத்தை எல்லாமே கரெக்ட்டா ஃபோகஸ் பண்ணிட்டு இஸ் டிரைவிங் நவ. சோ செகண்ட் டே ஆஃப் கிளாஸ்ல ஒரு பிகினர்ஸ் நம்ம எந்த கண்ட்ரோல்ஸுமே இல்லாம டிரைவ் பண்ண வைக்கிறோம் அப்படினா அதுக்கு மெயினாவே இந்த கான்செப்ட்ஸ் தான் காரணம். சோ பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம சொல்லிடுறோம். சோ என்ன விஷயம் ஒரு ஃபோகஸ் பண்ணனும், என்ன மெத்தடாலஜி யூஸ் பண்ணனும் அப்படிங்கறதை. So next point is smooth brake application. எந்த இடத்துல அவர் ஸ்லோ பண்ணாலும் அவரோட பிரேக் அப்ளிகேஷன் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியர் ஷிஃப்ட் பண்ணிட்டாரு. Once the vehicle has been fully stopped first gear, now slowly is leaving the clutch now. So gradually move பண்றாரு இந்த இடத்துல. சோ இனிஷியல் பிக்கப் தான் ஃபர்ஸ்ட் கியர் யூஸ் பண்ணனும்னு சொல்லிருக்கேன். எஸ் சார், மேக் இட் செகண்ட் நோ. பெர்ஃபெக்ட், மேக் அமு. ஃபர்தர் மூவ்மென்ட்ஸ் எல்லாமே செகண்ட் கியர், 3rd கியர் as well as 4th கியர் தான் இருக்கணும்னு சொல்லிருக்கேன். நோ, மேக் இட் 3rd நோ. வெரி குட். சோ கியர் ஷிஃப்டிங் ப்ராசஸ்மே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆகாம ரொம்ப அழகா ஷிஃப்ட் பண்றாரு. இது எதனால அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கியர் ஷிஃப்டிங் பண்ணும்போது நியூட்ரல் பாயிண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் கியர் ஷிஃப்ட் பண்ணணும் நான் சார் கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கிளட்ச் ஃபுல்லா பிரஸ் பண்ணி தான் கியர் ஷிஃப்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அப்பதான் கியரோட ஷிஃப்டிங் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். சோ நான் சொன்ன விஷயத்தை எல்லாமே 100% தியரிட்டிக்கலா அவர் மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பிராக்டிக்கலா அப்ளை பண்றாரு. பிராக்டிக்கலா அப்ளை பண்ணும்போது அதோட ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க வியூவர்ஸ். சோ நீங்களே வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். சோ நீங்களே வந்து ஆச்சரியப்படலாம் எப்படி ஒரு செகண்ட் டே ஆஃப் கிளாஸ்ல ஒரு பிகினர்ஸ் நம்ம இந்த அளவுக்கு டிரைவ் பண்ண வைக்கிறோம் அப்படின்றத. சோ நம்ம சொன்ன விஷயத்தை எல்லாமே சாரோட கிராஸ்பிங் பவர் ரொம்ப எனார்மஸா இருக்கு. நான் ஒரு வாட்டி ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அதை கரெக்டா மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதே மாதிரி பிராக்டிக்கலா அப்ளை பண்ணிட்டு இருக்காரு. சோ அதோட ரிசல்ட் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கனாலே தெரியும். சோ இப்போ ஒரு மெயின் ரோட்ஸ்லயே ஒரு ஃபியர் இல்லாம டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சோ இந்த பாயிண்ட்ஸ்ல தான் இந்த ஜிஎஸ்டி ரோட்ல கவர் ஆகுது. சோ லேன் ஃபார்மேஷன் சோ ஃபார் லேன் ஃபார்மேஷன் பெர்ஃபெக்ட்டா இருக்கு. சோ அவருக்கு எந்த லேன் கம்ஃபர்ட்டபிளா இருக்கோ அந்த லேன்ல மூவ் பண்ணிட்டு இருக்காரு. மிடில் லேன்னா மிடில் லேன், ரைட் லேன்னா ரைட் லேன், லெஃப்ட் லேன். அதே மாதிரி லேன் சேஞ்சிங் பண்ணும்போது மிரரை ஃபோகஸ் பண்ணிட்டு தான் லேன் சேஞ்ச் பண்ணணும் நான் சார் கிட்ட சொல்லிருக்கேன். சோ அதுவும் கரெக்ட்டா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு. எந்த ஒரு வெஹிக்கிளுக்கும் க்ளோஸா போக கூடாதுன்னு சொல்லிருக்கேன். சோ ஃபார் நல்ல ஒரு டிஸ்டன்ஸ்லயே தான் மெயின்டெய்ன் பண்ணிட்டு இருக்காரு. சோ மெயின்டெய்னிங் சேஃபர் டிஸ்டன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சோ ஐ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. சோ இந்த வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹவு வி ஆர் ட்ரெயினிங் த கிளைண்ட்ஸ் அண்ட் ஹவு த கிளைண்ட்ஸ் ஆர் கெட்டிங் ட்ரெயின்ட் ஃப்ரம் சிட்டி கார் ட்ரெயினர்ஸ். சோ சாரோட டே டு டே கிளாஸஸோட டாஸ்க் நம்ம என்ன கொடுக்கறோம், அவர் என்னென்ன கிளாஸ் ஓவர் கம் பண்றாரு, என்னென்ன டாஸ்க் அவர் பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்றத நீங்க நம்மளோட சேனல்ல அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஒரு புது வியூவர்ஸ் அப்படின்னா
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலோட இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ டூ டைப்ஸ் ஆஃப் சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். த ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் சர்வீசஸ், கிளைண்ட் கிட்ட கார் இருந்தது அப்படின்னா அவங்களோட காரில் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். அவங்க கிட்ட கார் இல்லை அப்படின்னா நம்மளோட காரில் நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வெஹிக்கிள் நியூவாக பர்ச்சேஸ் பண்ணி டிரைவ் பண்ணலாம். ஸோ கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வியூவர்ஸ். ஸோ நம்ம சேனலில் மேக்ஸிமம் எல்லா பிகினர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேட்டிவான திங்ஸ் இருக்கும் நம்ம சேனலில். தேங்க்யூ வியூவர்ஸ்.